බොහොම ස්තුතියි ප්‍රොෆෙසර් අද දවස මම මේක ටැමිල් වලින් කියන්නම් අද இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வீடுகள் இல்லாதவர்களுக்கு வீடுகள் வழங்கப்படுகிறது தொடர்பாக ஒரு சிறப்பு ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை கொண்டு வந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றி. நீங்கள் இந்த பிரேரணையை இன்றைக்கு பாராளுமன்றம் கொண்டு வந்திருக்கின்ற இதே நாளில் இன்றைய தினம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் தங்களுடைய சொந்த காணிகளை கேட்ட மக்களை போலீசாரை கொண்டு இன்றைய தினம் அடித்து வெளியேற்றி இருக்கிறார்கள். அரசாங்க அதிபர் உட்பட உங்களுடைய என்பிபியினுடைய பிரஜாசக்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த கூட்டங்கள் சேர்ந்து இதே நீங்கள் இன்றைக்கு வந்து ஒத்திவைப்பு பிரேரணையை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறீர்கள். நாங்கள் இலங்கையிலே 6 மில்லியன் வீடுகள் தான் இருக்கிறது, 22.5 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். வீடுகள் இல்லாமல் கூலி வீடுகள் இருப்பவர்களுக்குரிய வீடுகளை வழங்க வேண்டும் என்கிற உங்களுடைய இந்த பிரேரணை கொண்டு வந்த இதே நாளில் இன்றைக்கு வலிகாமம் வடக்கில் பலாலியில் தங்களுடைய சொந்த காணிகளை கேட்ட மக்கள்கிட்ட 1989ஆம் ஆண்டு வலிகாமம் வடக்கில் இருக்கிற தங்களுடைய சொந்த காணிகள் விடுவிக்கப்பட கசட் பண்ணப்படப்பட்ட அந்த காணிகளுக்கு பணம் பெறுவதற்கு வந்து அழைக்கப்பட்டு தெல்லிப்பாளையில் மக்களிடம் நான் அதை உங்களுக்கு வேணுமென்றால் நாளைக்கு பிரிண்ட் பண்ணி பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். மக்களிடம் சத்திய கடதாசி கேட்டிருக்கிறார்கள். உங்களுடைய வீட்டை இந்த பணம் எந்த பணம் என்று எவ்வளவு பெறுமதி என்று கூட குறிப்பிடப்படாமல் அவர்களுக்கு உங்களுடைய காணிகளை தருவதற்கு சம்மதம் என்ற சத்திய கடதாசியை மொட்டை கடிதம் ஒன்றை எழுதி வேண்டுவதற்கு உங்களுடைய அரசாங்கம் இன்றைய தினம் எத்தனித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் பாராளுமன்றத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காக வீடில்லாத மக்களுக்கு நாங்கள் வீடுகளை வழங்க போகிறோம் என்கிற இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை நினைக்கின்ற போது எனக்கு சில நேரத்தில் என்ன தோணுங்கிறது, உங்களுக்கு வடக்கு மாகாணம் என்கிற ஒன்று இருக்கா இல்லையா தெரியா? அங்கே பலாலியிலே மக்கள் ஏற்கனவே 89ஆம் ஆண்டு 400 சொச்ச குடும்பங்களுக்கு வந்து 89ஆம் ஆண்டு அங்கே அந்த காணிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பணம் இன்று வரைக்கும் 2026 வரைக்கும் வழங்கப்படவில்லை. அங்கே கூப்பிட்ட மக்கள் வந்து போராட எத்தனைத்த நேரத்தில் போலீசாரை கொண்டு வந்து வெளியே திரட்டியிருக்கிறார்கள். அதை விட படுமோசமான நிலைமை போன முறை இந்த தித்வா புயல் வருகின்ற போது எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொன்னார் தகரத்துக்கு 5 லட்சம், 2 தகரம் போனால் 10 லட்சம் என்று. ஆனால் இன்றைக்கு கிளிநொச்சியில் என்ன நடக்குது என்றால் அந்த தித்வா புயலில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற பேர்வேல இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகள், அதே நேரத்தில் இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய இவர்கள் என்ன பிரஜாசக்தி என்று சொல்லுகின்றவர்களுக்கு அவர்களுடைய வேலை, அதாவது கூலி வேலை செய்பவர்கள், அவர்களுடைய கட்சி வேலை செய்பவர்களுக்கு ஜிஏ முரளிதரன் அவர்கள் லிஸ்ட் போட்டு அனுப்பியிருக்கிறார். அந்த லிஸ்டை பொதுமக்கள் கேள்விக்கு உட்படுத்திய போது மறுபடியும் அதை வாட்ஸ்அப் குரூப்ல அதை பிளாக் பண்ணி யாருமே வாட்ஸ்அப் குரூப்ல கதைக்க இல்லாமல் பண்ணியிருக்கிறார்கள் இந்த அரசாங்கம். இதுக்கு மேலையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமாக இருந்தால் வடக்கு மாநிலத்திலிருந்து உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய இளங்குமரன் அவர்கள் உணவு உடை வீடு உறையுள் என்று கூட சொல்ல தெரியாத ஒரு நபர் தான் இந்த வரை உங்களுடைய வடக்குமான பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். මේක සිංහලෙන් කියන්න කැමැති. අද දවස මේ අජර්මන් මෝෂන් එකක් ගෙනලා තියෙනවා අපේ රට කුලිවලට ජීවත් වෙන මිනිසුන්ට ගේ එකක් හදලා දෙනවා කියලා. හැබැයි අද දවස මේ ජැෆ්නා උතුරේ තෙල්ලිපල ප්‍රදේශයෙන් තමන්ගේ ලෑන්ඩ් එකේ සල්ලි දෙනවද නැද්ද කියලා අත්පත් කරපු ලෑන්ඩ් එක සල්ලි දෙනවද නැද්ද කියලා ගිය මිනිසුන්ට නිකම් කොලය දීලා අසම් කරන්න කියලා තියෙනවා මේ GA. එතකොට GA කිය මිනිස්සු කියලා තියෙනවා නිකම් කොල වලට අපේ ලෑන්ඩ් එක වැලියු දාන්න නැතුව අපිට අසම් කරන්න බෑ කියලා. එතකොට ඒ රණ්ඩු වෙච්ච ජනතාව මේගොල්ලෝ පොලිසිය දාලා එළිය දාලා තියෙනවා අද. හැබැයි අද මේ අජන්මන් මෝෂන් එක දාලා තියෙනවා කුලි ගෙවල් වල ජීවත් වෙන මිනිසුන්ට නැත්නම් ගෙදර නැති මිනිසුන්ට අපි ගෙදර දෙනවා කියලා. මම දන්නේ නැහැ මේ සමහර වෙලාවට ඕගොල්ලෝට උතුර කියලා එකක් තියෙනවාද කියලා මම දන්නේ නැහැ. හැබැයි ගිහින් බලන්න කො අපේ නියෝග ඇමතුමා ආරක්ෂා ඇමතුමාත් ඉන්නවා. අවිලා එක දවස් ප්‍රකාශ කරා කිසිම ජනතාව එතන උද්ඝෝෂණ කරේ නැහැ කියලා. මම නම් එක දවසවත් ගියේ නැහැ මේ ඔය උද්ඝෝෂණ වලට. හැබැයි මිනිස්සු හැමදාම අවිලා උද්ඝෝෂණ කරනවා. උද්ඝෝෂණ කරන මිනිසුන්ට නිකන් අර අහුවට ඉන්න බෑ කියලා හට් එකක් හදපු එක ඒකත් ඕගොල්ලෝ අදගෙන එළියට දාලා පාරට දාලා කකුලින් මේවා කරලා තියෙනවා. ඊට පස්සේ ඒගොල්ලෝට වතුර දෙන්න කියලා වෝටර් ටැංක් එකක් තිබ්බා. ඒකත් ඕගොල්ලෝ පොලිසියෙන් ගිහිල්ලා වාහනේ දාලා අරගෙන ගිහලා තියෙනවා. ඒ තත්තර තමයි උත්තර තියෙන්නේ. හැබැයි ඕගොල්ලෝගේ ලොකු අපේ අන්රෝමාස දිසානායක ජනාධිපතිතුමා ආවිලා ජම්බර් එකක් දාගෙන ගියා. උතුරේ සාමාන්‍ය විදිහට ජනතාව ජීවත් වෙනවා කියලා. උතුරේ තියෙන දේවල් මට කැමති මේ දකුණට ආවිලා සිංහලෙන් කියන්න. හැබැයි ප්‍රශ්න තියෙන්නේ මම වැඩි කාලේ ඉන්න නැහැ. ඕගොල්ලෝ මාව ඉන්න දෙන්නේ නැහැ. හැබැයි මේ දැන් ඕගොල්ලෝගේ හද්දශාසියට ඕක හරිනම් හිතලා බලන්නකො මම එක දවස් පාර්ලිමේන්තුවේ ඇව්වා දැන් අපේ රටේ මිනිසුන්ගේ ඉඩම රජයේ
අයිති කරලා තියෙනවා උතුර නගින හැර අරන්න වෙන කොයි හරි අයිති කරලා තියෙනවද කියලා. උත්තර දුන්න නැහැ කියලා. ඒ කියන්නේ උතුරයි නගින හිරයි තමයි රජේ ඉඩම අත්පත් කරලා තියෙන්නේ. ඔබතුමාගේ කාලය අවසానයි. 1989 අත්පත් කරපු එකට අද ඕගොල්ලෝ නිකම් කොලේගේ මිනිසුන් අත්සන් කරන්න try කරනවා. එතකොට මිනිස්සු බෑ කියපු ගමන් පොලිසිය දාලා එළිය දාලා තියෙනවා. කොච්චර ලැජ්ජාවටද කියලා බලන්නකෝ. මේක මේ වගේ දැන් ඕගොල්ලෝට කොච්චර විශ්වාස දීලා උතුරේ මේ පුට තුනක් අනතුන්දා චන්ද දුන්න අපේ මිනිස්සු අපිට දුන්න ඔයගොල්ලෝට දුන්න. හැබැයි ඔයගොල්ලෝ ලැජ්ජ නැතුව උතුර මිනිස්සුන්ට දෙම සිංහල දන්නේ නැහැ. අපේ වගේ මිනිස්සු අවිලා මේ පාර්ලිමේන්තුවේ ඒවා කියන්න යනකොට අපේ ඉවත් කරනවා අපි ඉවත් වෙලා යනවා. හැබැයි ඊළඟ සැරේ මම ඇවිල්ලා මේ පැත්තට වාඩි වෙන්නේ නැහැ ওই පැත්තට වාඩි වෙනවා. ඒ කාලේ මම අපේ මිනිස්සුන්ට වෙන්න ඕන දේවල් ඔක්කොම ටික මම කරලා දෙනවා. බොහොම ස්තුතියි.